गोविंद नाम संकीर्तनम गोविंद गोविंद हर हर नमः पार्वती पतये हर हर महादेव जानकी कांत स्मरणम जय जय राम राम शुक्लांबरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये वागीशाद्यास्सु मनसः सर्वार्थानां उपक्रमे यन्नत्वा कृतकृत्यास्य स्तन्नवामि गजाननम् दोर्भिर्युक्ताजुदर्भिस्फटिकमणिमयीम् अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दु शङ्खस्फटिकमणि निभा भासमाना समाना सामे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना पूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखां वन्दे वाल्मीकिकोकिलं वाल्मीकेर्मुनिसिंहस्य कविता वनचारिणः शृण्वन् रामकथानादं को न याति पराङ्गतिम् यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तः तं मुनिं वन्दे प्राचेतसमकल्मषम् गोष्पदीकृतवाराशिं मशकीकृतराक्षसं रामायणमहामालारत्नं वन्दे नीलात्मजम् अञ्जनानन्दनं वीरं जानकीशोकनाशनं कपीशं वक्षहन्तारं वन्दे लङ्काभयङ्करम् उल्लङ्घ्य सिन्धोस्तरिलं सलीलं यशोकवह्निं जनकात्मजायाः आदाय तेनैव ददाहलङ्कां नमामि तं प्राञ्जलिराञ्चनेयम् आञ्चनेयमतिपाटलालनं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं यत्र यत्र लघुनाथकीर्तनं तत्र तत्र कृतमस्तकाञ्जलिम् बाष्पवारिपरिपूर्णलोचनं मारुतिं नमतराक्षसान्तकं मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं वातात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं शिरसा नमामि यः कर्णाञ्जलिसम्पुटैरहरहः सम्यक् पिबत्यादरात् वाल्मीकेः वदनारविन्दगलितं रामायणाख्यं मधु जन्मव्याधिजराविपत्तिमरणैर अत्यन्तसोपद्रवं संसारं स विहाय गच्छति पुमान् विष्णोः पदं शाश्वतं तदुपगतसमाससन्धियोगं सममधुरोपनतार्थवाक्यबद्धं रघुवरचरितं मुनिप्रणीतं दशशिरसश्चवधं निशामयध्वं वाल्मीकिगिरिसम्भूता रामसागरगामिनी पुनातु भुवनं पुण्या रामायणमहानदी श्लोकसारजलाकीर्णं सर्गकल्लोलसङ्कुलं काण्डग्राहमहामीनं वन्दे रामायणार्णवं वेदवेद्ये परेवंसि जाते दशरथात्मजे वेदः प्राचेदसादासीत् साक्षाद्रामायणात्मना वैदेहीसहितं सुरद्रुमतले हैमे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितम् अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं भरदादिभिः परिवृतं रामं भजे श्यामलं वामे भूमिसुता पुरस्तु हनुमान् पश्चात् सुमित्रासुतः शत्रुघ्नो भरतश्च पार्श्वदलयोर्वायुवादिकोणेषु च सुग्रीवश्च विभीषणश्च युवराट् तारासुतो जाम्बवान् मध्ये नीलसरोजकोमलरुचिं रामं भजे श्यामलम् नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै चतुस्थी जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रजमानिलेभ्यो नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः श्रीसीतालक्ष्मणभरतशत्रुघ्नहनुमत्समेत श्रीरामचन्द्रस्वामिने नमः श्रीहरये नमः श्रीहरये नमः श्रीहरये नमः जानकीकान्तस्मरणं जय जय राम राम ततः प्रभाते विमले कृतकर्मानराधिपः विश्वामित्रं महात्मानम् आजुहावसराघवम् तमर्चयित्वा धर्मात्मा शास्त्रदृष्टेन कर्मणा
राघवौ च महात्मानौ तदा वाक्यमुवाचः। श्रीमद् रामायणं बालकाण्डं विशेषमाह இன்று வைகுண்ட ஏகாதசி புண்ணிய தினம் அன்னைக்கு கொஞ்சம் நேரம் கழித்து சொல்லலாமே அப்படின்னு கார்த்தாலேருந்து கொஞ்சம் பூஜைகளும் இருந்தது. இன்றைக்கி லேட்டாக சொல்கிற வரைக்கும் ஒரு 10 மணி வரைக்கும் முடிச்சுட்டு இருக்கிற வாழ் இருக்கலாமே அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாகவும் ஆரம்பிச்சது. இன்றைக்கி பாலகாண்டத்தில் விஸ்வாமித்ரருடைய சரித்திரம் பூர்த்தியாச்சு. இவாள்லாம் மிதிலாபுரிக்கு வந்து மிதிலாபுரிக்கு ராமலக்ஷ்மணர்களும் விஸ்வாமித்ரரை முன்னிட்டு கொண்டு பல மகர்ஷிகளும் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். எதற்கு அப்படின்னால் தனுஷை பார்க்குறதுக்கு, ஜனகருடைய யாகத்தை பார்க்குறதுக்கு. அப்படி அந்த விஸ்வாமித்ரருடைய கதையெல்லாம் கேட்டு படுத்துட்டு அடுத்த நாளைக்கு கார்த்தால தத்பிரபாதே விமலே கிருதகர்மானராதிபா விஸ்வாமித்ரம் மகாத்மானம் ஆஜுஹாவச ராகவம். அடுத்த நாள் கார்த்தால நித்திய கர்மானுஷ்டானங்களை எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த நராதிபன் ஜனக மகாராஜா விஸ்வாமித்ரரை அழைத்து கொண்டு வரத்துக்காக ரத்தத்தை அனுப்பி அவள் அழைச்சின்னு வந்த. தமர்ஜயித்வா தர்மாத்மா சாஸ்திரதிருஷ்டே ந கர்மணா. அவர் வந்தவுடனே அவருக்கு கொடுக்கும்படியாக எப்படியெல்லாம் கொடுக்கணுமோ சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கோ அப்படி மதுவர்க்க பிரதானம் பண்ணி அவருக்கு நல்லபடியாக உபச்சாரம் பூஜை பண்ணி அவரை வரவேற்றார். ராகவுச்ச மகாத்மானோ ததா வாக்கியமுவாச்சா. அவரை வரவேற்று ராகவோ ரகுகுலத்தவர்களையும் ராமலக்ஷ்மணர்களையும் பார்த்து சொன்னான். பகவன் ஸ்வாகதம் தேஸ்து கிம் கரோமி தவானகா பவான் ஆஜ்ஞாபயது மாம் ஆஜ்ஞாபியோ பவதாஹ்யகம். வாளையும் உள்ள வர சொல்லி அப்புறம் விஸ்வாமித்திரர்கிட்ட கேட்டான். பகவன் ஸ்வாகதம் தேஸ்து, சுவாமின்னு உங்கள் எல்லாருக்கும் ஸ்வாகதம். கிம் கரோமி தவானகா, நான் உங்களுக்காக என்ன செய்ய வேண்டும் இப்பொழுது? பவான் ஆஜ்ஞாபயது மாம் சுவாமின், விஸ்வாமித்திரரே நீங்கள் எனக்கு கட்டளையிடுங்கள். ஆஜ்ஞாபியோ பவதாஹ்யகம், கட்டளை வாங்கி கொள்ள வேண்டியவன் உங்களால் நான். ஏவ முக்தஸ்ய தர்மாத்மா ஜனகேன மகாத்மனா பிரத்யுவாச முனிஹி வீரம் வாக்கியம் வாக்கிய விசாரதா. எப்படி ஜனகன் கேட்டவுடனே அந்த ஜனகனை பார்த்து விஸ்வாமித்ரர் சொல்ல ஆரம்பித்தார். புத்திரோ தசரதஸ்யேமௌ க்ஷத்ரியோ லோக விஸ்ருதௌ. இவர்கள் இருவர்கள் இருக்கிறார்களே, இவர்கள் வந்து தசரத புத்திரர்கள், க்ஷத்ரியர்கள், லோக விஸ்ருதௌ உலகத்தவர்களால் போற்றப்படக்கூடியவர்கள். திரஷ்டு காமௌ தனுஷ்ரேஷ்டம் எதேதத்வஜி திஷ்டதி. இவர்கள் முக்கியமாக இங்கே வந்தது எதற்காக தெரியுமோ? திரஷ்டு காமௌ தனுஷ்ரேஷ்டம், உங்ககிட்ட இருக்கே உங்கள் பூர்வீகர்களால் ரட்சித்துண்டு வந்துட்டுருக்கிற கூடிய அந்த தனுஷ், சிரேஷ்டமான தனுஷ் இருக்கே, அந்த தனுஷை பார்க்கறதுக்காக தான் ரொம்ப முக்கியமாக இவர்கள் உற்சாகத்தோடு வந்திருக்கா. ஏதத் தரிசய பத்ரந்தே கிருதகாமோ நிருபாத்மஜ. அதனை காண்பித்தாயே ஆகில் அவர்கள் வந்து வந்த பயனை அடைந்தவர்களாக, அவர்களுடைய ஆசை பூர்த்தியானவர்களாக ஆவார்கள். தர்சனாதஸ்ய தனுஷா யதேஷ்டம் பிரதியாஸ்யதா. அதனால் அந்த தனுஷை இவர்கள் பார்க்கும்படியாக எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணு. தர்சனாதஸ்ய தனுஷா ஏவ முக்தஸ்து ஜனகா பிரத்யுவாச்ச மகாமுனிம். அந்த மகர்ஷி அப்படி சொன்ன உடனே ஜனகர் திருப்பி சொல்கிறார். ஸ்ரூயதாமஸ்ய தனுஷா எதர்த்தம் இஹ திஷ்டதி தேவராத் இதி க்யாதஹ நிமேர்ஷஷ்டோ மஹீபதி. அந்த தனுஷு ஏன் இங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி அந்த கதையை சொல்கிறேன் இவர்களுக்கு. தேவராத் இதி க்யாதஹ, தேவராதன் அப்படின்னு சாட்சாத் நிமிலேந்து ஆறாவதான ஒரு அரசன் இருந்தான். நிமேர் ஷஷ்டா மகீபதி ஞாசோயம் தஸ்ய பகவான் ஹஸ்தே தத்தோ மகாத்மனா. அவருடைய கையில் சாட்சாத் பரமேஸ்வரன் வந்து இந்த தனுஷை கொடுத்தார்.
தக்ஷயஜ்ஞவதே பூர்வம் தனுராயம்ய வீரியவான். தக்ஷயாகத்தில் தக்ஷனை அடிக்கிறதுக்காக தனுஷ் எடுத்துன்னு வந்தார். தக்ஷயாகத்தில் தக்ஷனை அடிச்சு போட்டா, அதுக்கப்புறம் அந்த யுத்தம் நடந்ததே, அப்போ யுத்தத்தில் தேவர்களை அடிப்பதற்காக, தேவர்கள்ட்ட சண்டை போடுறதுக்காக பரமேஸ்வரர் பாசுபதாஸ்திரத்தை சிவதனுஷை எடுத்துன்னு வந்தார். ருத்ரஸ்து த்ரிதசாந்த்ரோஷாத் சலீலம் இதமப்ரவீத். அந்த பரமேஸ்வரர் தேவர்களை பார்த்து சொன்னார் இந்த தனுஷை வச்சுட்டு கோபத்தோட, யஸ்மாத் பாகார்த்தினோ பாகம் நா கல்பயதமே சுராஹ வராங்காணி மகார்ஹாணி தனுஷா சாத்தயாமிவஹா. யஜ்யத்தில் எனக்கு பாகம், எனக்கு கிடைக்க வேண்டியதான பாகங்கள் இவர்கள் கொடுக்காமல் யஜ்யம் பண்ணுகிறார்களோ அவர்கள் பண்ணினார்கள். அப்படியாக இந்த யஜ்யத்துக்கு நீங்கள்லாம் சாட்சியாக இருக்கீள், உங்கள் அத்தனை பேர்களையும் இப்போ தொலைச்சி கட்டிவிடுவேன் இந்த தனுஷனால. தத்தோ விமனசர்வே தேவாவை முனி புங்கவ பிரதா பிரசாதயந்தி தேவேசம் தேஷாம் பிரீத்தோ பவத் பவஹா. உடனே தேவதைகள்லாம் பயந்துண்டு அவர்கள் வந்து பரமேஸ்வரனை ஸ்துதி பண்ண ஆரம்பித்தார்கள். அதனால் அந்த ஸ்துதியினால் பரமேஸ்வரன் சந்தோஷமடைந்தார். பிரீத்தியுக்தஸ்ய சர்வேஷாம் ததௌ தேஷாம் மகாத்மனாம் ததே தத் தேவ தேவஸ்ய தனு ரத்னம் மகாத்மனஹா. சந்தோஷமடைஞ்சு, ஹோ இதால் தான் அடிக்கணும்னு சொல்லிட்டு வந்தேன், இது உங்கள்கிட்டயே தந்துட்டு போயிடுறேன்னு பரமேஸ்வரன் அந்த தனுஷை அந்த தேவதைகள்கிட்டயே கொடுத்துவிட்டார். ஞாசபூதம் ததான்யஸ்மம் ததான்யஸ்தம் அஸ்மாக்கம் பூர்வகே விபோ அதமே கிருஷதா க்ஷேத்திரம் லாங்கலா துத்திதா மம ஞாசபூதம் ததான்யஸ்தம். அந்த தேவதைகள் அந்த தனுஷை எங்கள் பூர்வீகரான தேவராதர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டார்கள். அதனால் அந்த தனுஷ் இங்கே இருக்கு. நான் அந்த தனுஷை எதற்காக வச்சுட்டு இருக்கேன் தெரியுமோ? அசமே கிருஷதா க்ஷேத்ரம் லாங்கலா துத்திதா மம. ஒரு சமயம் நான் முன்னாடி ஒரு யாகம் பண்ணுவதற்காக, ஒரு யஜ்ஞசாலை கட்டுவதற்காக பூமியை உழுதேன். அந்த உழற சமயத்தில் க்ஷேத்ரம் சோதஜிதா லப்தா நாம்னா சீதேதி விஸ்ருதா. அந்த இதற்கு கடப்பாறைக்கு சீதான்னு பேர். அதனால் இப்படி நான் பூமியை உழும் பொழுது அதுலேருந்து எனக்கு ஒரு பெண் குழந்தை கிடைத்தாள். பூமியிலேருந்து கிடைத்ததுனால இப்படி உழுந்து உழுது கிடைத்ததுனால அவளுக்கு சீதா அப்படின்னு பேர் வச்சேன். பூதலா துத்திதா சாத்து வியவர்த்தத மகாத்மஜா. பூமி தேவியின் மகளாக அவள் கிடைத்தாலும் என்னுடைய மகளாக நன்கு வளர்க்கப்பட்டாள். வரையா மாசுரார வரையா மாசுராகம்ய ராஜா நோ முனி புங்கவ தேஷாம் வரையதாம் கன்யாம் சர்வேஷாம் பிரிசிவீக்ஷிதாம். அப்படி ஆச்சரியமாக பூமியிலேந்து கிடைக்கப்பட்டதான பெண் அப்படிங்கிறதுனால அந்த சீதையை பெற்றுக்கொள்வதற்காக அநேகம் பேர்கள் அவளை வரிப்பதற்காக வந்தார்கள். அப்படி வந்தாலும் வீரிய சுல்கேதி பகவன் நததாமி சுதாமஹம் ததஸ்ஸர்வே நிருபதயஃ சமேத்ய முனி புங்கவ. நான் சொன்னேன், என்னுடைய பெண் வந்து வீரிய சுல்கத்திற்கு கொடுக்க வேண்டியவள், அதாவது வீரத்தை பரீட்சித்து அந்த வீரனுக்கு கொடுக்கப்பட வேண்டியவள் அப்படின்னு நான் சொன்னதுனால எல்லா நிருபதிகளும் சேர்ந்துண்டு மிதிலாம அபியுபாகம்யா வீர ஜிஜ்ஞாசவஸ்ததா தேஷாம் ஜிஜ்ஞாசமானாம் ஐஷம் தனுரபாஹிருதம். அப்போது அந்த ராஜாக்கள்லாம் வந்து, சரி நாங்கள் வீரத்தை காண்பித்து இந்த பெண்ணை ஜெயிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நிறைய ராஜாக்கள்லாம் வந்தார்கள். அப்படி வந்தவர்களுக்கெல்லாம் நான் என்ன பண்ணினேன் அப்படின்னால், தேஷாம் ஜிஜ்ஞாசமானாம் ஐஷம் தனுரபாஹிருதம் இந்த சிவதனுஷை காண்பிப்பேன். தேசே குர்கிரகணே தஸ்ய தனுஷ்தோல தனுஷ தனுஷஸ்தோலனே பிவா தேஷாம் வீரியவதாம் வீரியம் அல்பம் ஞாத்வா மகாமுனே. அதில் நிறைய பேர்கள் நான் வீரன் வீரன் வந்தால் கூட யாராலையும் அதை தூக்க முடியலை. தூக்க முடியலை என்ன, நகத்த கூட முடியலை.
तेषां वीर्यवतां वीर्यं अल्पं ज्ञात्वा महामुने अवर्गलुडैय वीर्यंगळ्लाम कुरैंद वीरंगळ् अल्पमानदु अप्पडिनु नान तेरिंजिंडु प्रत्याख्याता नृपतयः तन्निबोध तपोधना ततः परमकोपेन राजानो मुनिपुंगव निरुन्धन् मिथिलां सर्वे वीर्य संदेहमागताः। அதில் ஒரு ராஜா வந்தான், பிரத்யாக்யாதா நிருபதயா தன்னிபோதத போதனா தத்பரமகோபேன ராஜானோ முனி புங்கவ நிருந்தன் மிதிலாம் சர்வே வீர்ய சந்தேகமாகதாஹ ஆத்மானம் அபதூதந்தே விஜ்ஞாய நிருப புங்கவாஹ ரோஷேண மகதா விஷ்டாஹ பீடஜன் மிதிலா புரீம். அப்போ அப்பொழுது வந்து அந்த ராஜாக்கள் எல்லாம், நீ உங்கள் வீரியங்கள்லாம் அல்பமான வீரியங்கள், இந்த தனுஷை உங்களால் ஒன்றும் பண்ண முடியலைன்னு நான் சொன்ன உடனே அதுக்கு கோபப்பட்டுண்டு எல்லாரும் இந்த மிதிலையை முற்றுகையிட்டார்கள். இதில் மிதிலாபுரிகிட்ட யுத்தம் பண்ணுறதுக்காக ஆத்மானம் அபது ரோஷேண மகதா விஷ்டா பீடஜன் மிதிலா புரியும், இந்த மிதிலையை எப்படியெல்லாம் உபதிரவம் பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் பீடித்தார்கள். தத்சம்வத்சரே பூர்ணே க்ஷயம் யாத்தானி சர்வசஹா, ஒரு வருஷ காலம் யுத்தம் நடந்தது, அந்த ஒரு வருஷத்தில் அவர்கள் எல்லாரும் வழிந்தார்கள். சாதனானி முனி ஸ்ரேஷ்ட ததோஹம் ஹம்ருஷ துக்கிதா ததோ தேவகணான் சர்வான் தபசாஹம் பிரசாதயம். இதனால் நான் ரொம்ப துக்கம் அடைந்தேன், திருப்பி தேவதைகளை எல்லாம் தபஸினால் பிரசாதப்படுத்தினேன். ததுஷ்ட பரம பிரீதாக சதுரங்க பலம் சுராக, அந்த சண்டையில் என்னுடைய நிறைய சைன்யங்களும் அழிஞ்சு போயிடுத்து, அந்த தபஸினால் சந்தோஷமடைந்த தேவர்கள் திருப்பி எனக்கு சதுரங்க சைன்யத்தை திருப்பி கொடுத்தார்கள். தத்தோ பக்னா நிருபதயாக நிருபதயோஹி அந்யமானாதிசோயுஹு, திருப்பி அதில் தோற்றவர்கள் மறித்தவர்கள் மடிந்தார்கள், தோற்றவர்கள்லாம் திருப்பி வேறு ஊரை பார்க்க போயிட்டார்கள். அவீர்யா வீர்ய சந்திக்தாக சாமாத்யா பாபகாரிணாக ததேதன் முனிஷார்தூல தனுஷ்பரமபாஸ்வரம். அப்படி இந்த தனுஷனுடைய கதை அப்பேற்பட்ட கதை. ததேதன் முனிஷார்தூல, அப்படி யாராலையும் ஜெயிக்க முடியாததான, நகர்த்த கூட முடியாததான தனுஷாக இது இருக்கு. ராம லக்ஷ்மணயோஷ்சாபி தர்ஷயிஷ்யாமி சூரத, இந்த தனுஷை ராமலக்ஷ்மணர்களுக்கு காண்பிக்கிறேன். எத் எஸ்ய தனுஷோ ராம குறியாதாரோபணம் முனே, அதில் ராமன் அந்த தனுஷை எடுத்து அதில் நான் ஏற்றிவிட்டானேயாகில் சுதாமயோ நிஜாம் சீதாம் தத்யாம் தசரதே தாசரதேரஹம், என்னுடைய மகளான அயோனிஜையான மாதிரு கர்ப்பத்தில் பிறக்காதவளான அந்த சீதையை நான் தசரத புத்திரனான ராமனுக்கே கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஜனகஸ்ய வச்சுருத்வா விஸ்வாமித்ரோ மகாமுனி, ஜனகஸ்ய வச்சுருத்வா விஸ்வாமித்ரோ மகாமுனி தனுர்தர்ஷய ராமாய இதிஹோ வாச பார்த்திவம். ஜனகன் அப்படி சொன்ன உடனே விஸ்வாமித்ரர், அதெல்லாம் இருக்கட்டும்பா, தனுராதய தனுராதர்ஷ தனுர்தர்ஷய ராமாய இதிஹோ வாச பார்த்திவம், முதல் அந்த தனுஷ ராமனுக்கு காண்பி, அவன் வந்து அது நான் ஏற்றெடுத்துக்கோ கல்யாணம் பண்ணுறதோலாம் இன்னொரு பக்கம் இருக்கட்டும், அதை பார்க்கணும்னு முதல்ல ரொம்ப ஆசைப்படுறான், அந்த தனுஷ அவனுக்கு காண்பியேன். தத்ஸ ராஜா ஜனகா சச்சிவான் வியாதி தேசா, உடனே ராஜா தன்னுடைய ஆட்களை எல்லாம் கூப்பிட்டு தனுராணியதாம் திவ்யம் கந்தமால்ய விபூஷிதம், அந்த சிவதனுஷை கந்தமால்யங்கள்லாம் போட்டு பூஜை பண்ணிட்டு இருக்கோமே அந்த தனுஷை எடுத்துக்கொண்டு வாருங்கள். ஜனகேன சமாதிஷ்டாக சச்சிவா பிராபிஷன் புரியும், ஜனகன் சொன்ன உடனே அந்த வேலையாட்கள் எல்லாரும் வந்து அந்த தனுஷ் எங்கே இருக்கோ அந்த புரிக்கு அந்த ரூமுக்கு போனார்கள். தத் தனுஷ் புரத கிருத்வா நிர்ஜக்முஹோ பார்த்திவாஜ்ஞையா, உடனே அந்த தனுஷை எல்லாருமாக எடுத்துக்கொண்டு வந்தார்கள். நிருணாம்சதானி பஞ்சாசத்து வியாஜதானாம் மகாத்மனா,
ஐயாயிரம் பேர்கள், திருநாம் சதானி பஞ்சாசத்து, அல்லது ஆமாம் ஐயாயிரம் பேர்கள் வியாஜதானாம் மகாத்மனாம் மஞ்சூஷாமஷ்டசக்ராந்தாம் சமூகுஸ்தே கதஞ்சன. எட்டு டயர்கள் போட்டு பெரிய லாரி இன்னைக்கு பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி பெரிய எட்டு டயர் எட்டு சக்கரங்கள் போட்ட பெரிய ஒரு ரத்தம் மாதிரி ஒன்று பண்ணி வச்சுருக்கா. அதை அதுவே டயர் போட்டது தானே, ஒருத்தர் தள்ளினா தள்ள முடியலையாம், அதையே தள்ளுறதுக்கு ஐயாயிரம் பேர்கள் சேர்ந்துண்டு அந்த தனுஷை தள்ளிண்டு வந்தாளாம். தாமாதயத்து மஞ்சூஷாம் ஆயசீன் தத்ர தத்தனு, இரும்பனால் பண்ணப்பட்டதான அந்த வண்டியாம். சுரோபமம் தேஜனகம் ஊச்சுஹு நிருபதி மந்திரினா, அப்படி அப்படியே அதை அழிச்சுன்னு வந்துட்டே இருக்கு. அந்த தள்ளிண்டே விரும்பொழுது அதை பார்த்துட்டு ராஜா சொல்கிறான், இதம் தனுர்வரம் ராஜன் பூஜிதம் சர்வராஜபிஹி, இதுதான் வந்துட்டே இருக்கே அதுதான் அந்த அற்புதமான தனுஸு, எங்கள் பெரியவா எல்லார்களாலும் பூஜிக்கப்பட்டதான் இந்த தனுஸு. மிதிலாதிப ராஜேந்திர தர்சனீயம் எதிச்சசி, நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சாலே அந்த ஆசைப்பட்ட தனுஸ் இதுதான். தேஷாந்திருபோபச்சுருத்வா கிருதாஞ்சலி ரபாஷத விஸ்வாமித்ரம் மகாத்மானம் தாவுபௌ ராமலக்ஷ்மணோ. அந்த தனுஷை பார்த்த உடனே கையை அப்படி வந்துட்டே இருக்கு, அது பார்த்துட்டே இருக்க கை கூப்பிட்டு ராமலக்ஷ்மணர்கள் விஸ்வாமித்திரத்தை சொல்கிறார், இதம் தனுர்வரம் பிரம்மன் ஜனகைரபி பூஜிதம் ராஜபிஷ்ட மகாவீரியை அசக்கியம் பூரித்தம் பூரித்தும் ததா நைதத் சுரகணா சர்வே நாசுரானச்ச ராட்சசாக. அந்த தனுஷை பார்த்த உடனே ராமலக்ஷ்மணர்கள் கை கூப்பிட்டு அதை பார்க்கிறார்கள். உடனே ராஜா திருப்பி விஸ்வாமித்திரத்தை சொல்கிறார், இதம் தனுர்வரம் பிரம்மன் ஜனகைஹி அபிபூஜிதம், இந்த ஆச்சரியமான பரமாச்சரியமான அற்புதமான இந்த தனுஷை எங்கள் ஜனக குலத்தவர்கள் எங்கள் மிதிலா குலத்தவர்கள்லாம் பூஜை பண்ணினதான தனுஷு. ராஜபிஷ்ட மகாவீரியைஹி அசக்கியம் பூரித்தம் ததா, மகாவீரர்களான ராஜாக்கள் எல்லாம் பூஜிக்கப்பட்டதான தனுஷு, யாராலையும் இதை வந்து நிமித்தவோ அதை வந்து நானேற்றவோ முடியவில்லை. நை தத் சுரகணா சர்வே நாசுரான ச ராட்சசாஹா கந்தர்வயக்ஷ பிரவராக சகின்னர மகோரகாக, யாராலையும் அப்படின்னால் சுரகணா சர்வே தேவதைகளால் கூட இதை நானேற்ற முடியவில்லை. நாசுரான ராட்சசாக அசுரர்களாலும் முடியவில்லை, ராட்சசர்களாலும் முடியவில்லை, கந்தர்வ யக்ஷ பிரவராக கந்தர்வர்களாலையும் முடியவில்லை, யக்ஷர்களாலையும் முடியவில்லை. சகின்னர மகோரகாக கிணறர்களால உரகர்களால யாராலையும் இந்த தனுஷை வந்து நானேற்ற முடியவில்லை. குகத்திரும் மானுஷாணாம் ச தனுஷோஸ்ய பிரபூரணே, அப்படி இருக்கும் பட்சம் மனுஷர்கள் எம்மாத்திரம் ஆரோபணே சமாயோகே வேப்பனே தோலனே பிவா, அதை எடுக்கிறதுக்கோ அதில் நானேற்றத்துக்கோ என்ன அதை வந்து கொஞ்சம் நகத்தை கூட யாராலையும் முடியலை. ததே தத் தனுஷாம் ஸ்ரேஷ்டம் ஆனீதம் முனி புங்கவ, அந்த தனுஷை இதோ நீங்கள் கேட்ட பிரகாரம் நாங்கள் எடுத்துட்டு வந்துவிட்டேன். ஆனீதம் முனி புங்கவ தர்ஷயை தன் மகாபாக அனையோஹோ ராஜபுத்திரையோஹோ, இந்த ராஜபுத்திரர்களுக்கு ராமலக்ஷ்மணர்களுக்கு காண்பித்து கொடுங்கள் அந்த தனுஷை. விஸ்வாமித்ரஸ்து தர்மாத்மா ஸ்ருத்வா ஜனக பாஷிதம் வத்ஸ ராம தனுஃபஸ்ய. விஸ்வாமித்ரஸ்து தர்மாத்மா, உடனே விஸ்வாமித்ரர் வந்து ஜனகன் சொன்னதை கேட்டுண்டு, வத்ஸ ராம தனுஃபஸ்ய இதி ராகவம பிரவீத் வத்ஸ, அப்படின்னு ரொம்ப பிரேமபூர்ணத்தோட வாத்சல்யத்தோட வத்ஸ ராம தனுஃபஸ்யா, இது ஸ்லேஷையா குழந்தை அதை பாடுறாப்பா அப்படின்னு சொல்லும் பொழுதே என்ன அர்த்தம் அப்படின்னால், உன்னால் முடியாத காரியம் இல்லையா அப்படின்னு இவாளாம் நினச்சிட்டு இருக்கான்னு அது இந்த அந்த ஒரு நர்மத்தோட வத்ஸ ராம தனுஃபஸ்யா, ஹே குழந்தை இந்த தனுசை பாரு
இது ராகவம் அப்ரவீத் அப்படின்னு ராமர்ட்டு சொன்னார். பிரம்ம ரிஷேஹே வசனாத் ராமஹ யத்ர திஷ்டதி தத் தனுஹு. உடனே அவர் சொன்ன உடனே ராமரும் அந்த தனுசை பார்த்தார். எங்கே இருக்கோ அந்த தனுசு கிட்ட போனார். மஞ்சூஷாம் தாமபாவிருத்யா திருஷ்டுவா தனுரதாப்ரவீத். அது மேலே ஏதோ போட்டிருந்த துணியெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அதை பார்த்து ராமர் வந்து சொல்கிறார் திருப்பி, இதம் தனுர்வரம் பிரம்மன் சம்ஸ்பிருஷ்யாமி ஹபாணினா. இந்த தனுஷை நான் தொட்டு பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்டார் ராமர். யத்னவாம்ஸ்த பவிஷ்யாமி தோலனே பூரணே பிவா. அதே மாதிரி நீங்கள் சொன்னீங்களே அது வேணால் எடுத்து நான் ஏற்றத்துக்கும் நான் வேணா ட்ரை பண்ணி பார்க்கட்டுமா. ராமருக்கு வந்து சீதையை அடையணுங்கிறது கிடையாது, அப்பேற்பட்டதான ஒரு அவாபாலுடைய வயசு அப்படி யௌவன பிராயம் இல்லையா. இப்போ இது யாராலையும் முடியலைன்னா அதை செய்து காட்ட முடியுமோ அப்படிங்கக்கூடியதான ஒரு வேகம். இதெல்லாம் நிமித்தம் தானே. அதை பார்த்தோன்னு நான் தொட்டு பார்க்கட்டுமா, அதை எடுத்து நான் ஏற்றி பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறார் ராமர். பாடமித்யேவதம் ராஜா முனிஷ்ச சமபாஷத லீலையா சதனுர்மத்தியே ஜக்ராஹ வசனான் முனேஹே. ஆஹா, அதுக்கு என்ன, தாராளமாக பாடம் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு ராஜா சொல்ல அதுக்கு வந்து விஸ்வாமித்திரரும் சம்மதம் சொல்கிறார். இவர் சொன்னாரோ இல்லையோ, இவர் கேட்டுட்டே இருக்கார், அவர் சரியான உடனே சும்மா அப்படி எடுத்துட்டாரா அந்த தனுஷை. லீலையா சதனு லீலையா சதனுர் மத்தியே ஜக்ராஹ வசனான் முனேஹே. எல்லாரும் இவர் கேட்ட உடனே, அவர் சொன்ன உடனே அப்படி ஆன்னு பார்த்துட்டு இருக்கா, இது எப்படி எடுக்க போகிறார், என்னெல்லாம் சிரமப்பட போகிறார், முதல்ல ஏதாவது எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிக்க போகிறாரா இல்லைன்னா ஏதாவது பிரயத்னம் எல்லாம் பண்ண போகிறாரான்னு இவர் சொன்ன உடனே என்னமோ கீழே இருக்கிற டம்ளரை தூக்குற மாதிரி சட்டுன்னு அந்த தனுஷை தூக்கிவிட்டார். எல்லாரும் அதையே பரமாச்சரியமாக பார்க்குறா. எங்கிட்ட 5000 பேர் தள்ளிண்டு வந்ததான தனுஷை ஒரு 12 வயசு பையன் சும்மா அப்படி தூக்கினான்னா எப்படி இருக்கும், அப்படி தூக்கிவிட்டார் ராமர். பஷ்யதாம் சஹசிராணாம் பாகூனாம் பகூனாம் ரகுநந்தனாக. யாகத்துக்கு வந்த ரிஷிக்கள், யாகத்திற்காக வந்த ராஜாக்கள், அவள்லாம் நிறைய இதுக்கு முன்னாடி பிரயத்தனம் பண்ணி அவளால் முடியாததான விஷயம். அவ அப்படி பார்த்துட்டே இருக்க, ஆரோபய ஆரோபய சதர்மாத்மா சலீலமிவ தத் தனு ஆரோபயித்வா தர்மாத்மா பூரையா மாச வீரியவான். அதை எடுத்து சட்டுன்னு இப்படி வச்சுட்டார். அந்த ரொம்ப விளையாட்டாக எடுத்ததை நேரம் நான் ஏற்றத்துக்கு ரெடியாக வச்சிருந்தார். பூரையா மாசவீரியவான். அதை வந்து திருப்பி நான் ஏற்று வர்றதற்காக அந்த நான் கயிற்ற மேலேந்து எடுத்து எப்படி வளைச்சாரோ இல்லையோ. தத் பஞ்ச தனுர் மத்தியே நரஸ்ரேஷ்டோ மகாயசாக டோம் அப்படின்னு ஒரு சப்தம். தஸ்ய சப்தோ மகானாசீத் நிர்காத சமநிஸ்வனஹா பூமி கம்பஸ்ட சுமஹான் பர்வதஸ்யேவ தீர்யதா. எப்பேற்பட்ட சப்தம் அப்படின்னா, என்னமோ பக்கத்தில் நம்ம இங்கிருக்கோம், பக்கத்தில் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி ஏதோ இருக்குது அப்படின்னா இதில் ஏதோ சப்தம் வருது, அந்த மாதிரி சப்தம் கூட இல்லை, அதற்கும் மேலே எவ்வளவோ பெரிய சப்தம். அந்த சப்தத்தினால என்ன ஆச்சாம், பூகம்பம் உண்டாச்சாம். பூகம்பம் உண்டானது மாத்திரம் இல்லை, பர்வதஸ்யேவ தீர்யதா அங்கங்கே அந்த சப்தத்தினுடைய அதிர்வலைகள்னால அங்கே மலைகள் சில இடத்துல இப்படி பேந்து தான். இனியும் சொல்ல போனால், இங்கே இந்த தனுஷை உடைச்ச சப்தம் கேட்ட உடனே தான் அங்கேருந்து பரசுராமர் புறப்படுறார். கல்யாணம் முடிஞ்சு வராரே இந்த சப்தத்தை கேட்டு, அப்பேற்பட்ட சப்தம். இவாள்லாம் பார்த்துட்டே இருக்க, இவர் எடுத்தார் அதை வந்து விளைச்சார், பொட்டார்னு உடஞ்சிது. இந்த ராஜாக்கள்லாம் இது என்ன கனவா நினைவா, ஜனகர் வந்து இத்தனை நாளைக்கு நம்ம கல்யாணம் நடக்கிறதுக்காக ஒருத்தர் வரணும்னு நினச்சோமே, அந்த யாரோ என் சொப்னம் தானா அப்படின்னு நினச்சிட்டு பார்த்துட்டுருக்கார். நிபே துஷ்டனரா சர்வே தேன சப்தே நமோஹிதாஹா. இனி அங்கேருந்த பல ராஜாக்களுக்கு அந்த சப்தத்தினுடைய இதில் என்ன நடக்கிறதுனே புரியலை. அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கே 5 நிமிஷம் ஆச்சான். வர்தயித்வா முனிவரம் ராஜானம் தௌச ராகவ பிரத்யாஸ்வஸ்தே ஜனே தஸ்மின் ராஜா விகத சாத்வசா உவாச பிராஞ்சலிர் வாக்கியம் வாக்கியஜ்ஞோ முனி புங்கவம். ராஜானம் தௌச ராகவ பிரத்யாஸ்வஸ்தே ஜனே தஸ்மின்னு ராஜா விகத சாத்வசா. உடனே அந்த அரசர்கள்லாம் அந்த ராமலக்ஷ்மணர்களை
புகழ்ந்தார்களாம். உடனே ஜனகர் கையை கூப்பிக்கொண்டு வாச்ச பிராஞ்சலிர் வாக்கியம் வாக்கியஜோ முனி புங்கவம். ஜனகர் வந்து அந்த முனிபுங்கவர்கிட்ட விஸ்வாமித்திரர்கிட்ட கையை கூப்பிட்டு சொல்றார், பகவன் திருஷ்ட வீரியோ மே ராமோ தசரதாத்மஜா அத்யத்புதம் அச்சிந்தியம் ச நதர்க்கம் நதர்க்கிதமிதம் மயா ஜனகானாம் குலே கீர்த்திம் ஆஹரிஷ்யதி மே சுதா. பகவன் இத்தனை நேரம் சாமான்யமாக பார்த்துட்டு இருந்த ஜனகர் இப்போ ரொம்ப விசேஷமான ஒரு வாக்கியத்தை பிரயோகப்படுத்துகிறார். பகவன் திருஷ்ட வீரியோ மே ராமோ தசரதாத்மஜா. சுவாமின்னு விஸ்வாமித்திரரே இந்த என்னுடைய ராமரை பார்த்தேளாங்கிறாராம் ஜனகர். திடீர்னு இவர் எப்போ அவருடைய ராமரானார் அப்படின்னா லாயிடுத்தே, அவர் தான் அந்த வீரிய சுல்கமாக அந்த தனுஷை வச்சிருக்கார். அந்த தனுஷை யாராலையும் ஜெயிக்க முடியலை. அதை ஜெயித்த உடனே அவர் ஆத்மாப்பிள்ள தானே, உடனேயே என்னுடைய ராமர் ஆயிட்டார் அவர். பகவன் திருஷ்ட வீரியோ மே ராமோ தசரதாத்மஜா அத்தியுதம் அச்சிந்தியஞ்ச நதர்க்கம் நதர்க்கிதமிதம் மயா. அவருடைய வீரியத்தை பற்றி பேசுறதுக்கோ தர்க்கம் பண்ணுறதுக்கோ இருக்கோ, எப்பேற்பட்ட வீரியவானாக இருக்கார். ஜனகானாம் குலே கீர்த்திம் ஆஹரிஷ்யதி மே சுதா. இந்த என்னுடைய ஜலக குலத்துக்கே என்னுடைய புத்திரியான சீதை பெரிய யசஸ்ஸை பெரிய புகழை தேடி கொடுத்துருக்காள். சீதா பர்த்தாரமா சாத்திய ராமம் தசரதாத்மஜம். இந்த தசரத புத்திரனான ராமனை என் சீதைக்கு பர்த்தாவாக ஆகும்படி செய்ய வேண்டும். மம சத்யா பிரதிஜா ச வீர்த்திய சுல்கேதி கௌஷிகா. நான் வந்து சத்திய பிரதிஜை பண்ணியிருக்கேன், இவள் வீரிய சுல்கை இந்த தனுஷை யார் பங்கம் பண்ணுறாளோ அவர்களுக்கு, யார் எடுக்கிறாளோ அவர் வந்து இந்த தனுஷை யார் எடுக்கிறாளோ அவளுக்கு அந்த என் புத்திரியை கொடுக்குறேன் தான் பிரதிஜை பண்ணியிருக்கார். அவர் தான் நான் ஏற்றி உடைக்கவே செய்தாச்சு. அதனால் அவருக்கு சீதா பிராணைர் பகுமதா தேயா ராமாய மே சுதா. அதனால் என்னுடைய பிராணனுக்கு சமமான சீதையை இந்த ராமனுக்கு கொடுக்கறதுக்காக நான் சித்தமாக இருக்கேன். பவதோ அனுமதே பிரம்மன் சீக்கிரம் கச்சந்து மந்திரினஹா. உங்களுடைய அனுஜையோட நான் என்னுடைய மந்திரிகளை சீக்கிரமாக அனுப்புகிறேன். மம கௌஷிக பத்ரந்தே அயோத்தியாம் துவரிதாரதை. அயோத்தியைக்கு என்னுடைய மந்திரிகளை நான் அனுப்புவதற்காக நீங்கள் ஆஜ்ஞை கொடுக்க வேண்டும். ராஜானம் பிரசிரிதைர் வாக்கியை ஆனயந்து புறம் மம. அங்கே போய் தசரதர்கிட்ட இந்த விஷயங்களை சொல்லி அவரை வந்து அழைச்சிட்டு வரணுமே. பிரதானம் வீரிய சுல்காயாக கதையந்து சர்வசா. அதே மாதிரி இந்த வீர்ய சுல்கத்தை ஜெயிச்ச ராமருக்கு சீதையை கொடுக்கக்கூடியதான அந்த சீதாராம விவாக மகோத்சவத்தை எல்லா அரசர்களுக்கும் எல்லா ஜனங்களுக்கும் சொல்லணுமே, அதற்கான ஏற்பாடுகளை பண்ணுவதற்கு நீங்கள் அனுஜையை தர வேண்டும். முனிகுப்தௌ ச காகுத்ஸ்தௌ கதயந்து நிருபாயவை பிரியமாணந்து ராஜானம் ஆனயந்து சுசீக்ரகாஹ. அங்கே போய் தசரதர்கிட்ட போய் அவர் ஆஜ்ஞை கொடுத்துட்டார். உடனே தன்னுடைய பரிச்சாரகர்கள் மந்திரிகள்கிட்ட சொல்கிறார், சீக்கிரம் தசரதர்கிட்ட போய் இந்த ராமலக்ஷ்மணர்களுடைய பராக்கிரமத்தை சொல்லி அவர்களுடைய விஷய வைசிஷ்டத்தை சொல்லி அவர்களை தசரதாதி அவ பந்துக்களை எல்லாரையும் இங்கே அழைத்து கொண்டு வாருங்கள். கௌஷிகச்சேத்யாக ராஜா சாபாஷ்ய மந்திரினஹா. இவர் சொன்ன உடனே விஸ்வாமித்திரரும் ஆஹா ஆமாம் அதே மாதிரி சீக்கிரம் போய் நானும் சொன்னபடியாக அவர்களை அழைத்து கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்கிறார். அயோத்தியாம் பிரேஷயாமாச தர்மாத்மா கிருத சாசனான யதாவிரத்தம் சமாக்கியாத்தும் ஆனேத்தும் சந்திரபம் ததாக. உடனே இந்த வேலையாட்கள் எல்லாரும் அயோத்தியைக்கு சென்றார்கள். எதற்காக அப்படின்னால் அங்கே போய் தசரதர் முதலிய அரசர்களை ராமனுடைய அப்பா அம்மாலேருந்து உள்ள பந்துக்கள் மந்திரிகள் எல்லாரையும் அழைத்து என்ன நடந்ததோ அப்படியே சொல்லி அவர்களை அழைத்து கொண்டு வருவதற்காக சென்றார்கள்.
जनकेन समादिष्टा दूतास्ते क्लांतवाहनाः त्रिरात्रं उषिता मार्गे अमार्गे तु अयोध्यां प्राविशन् पुरीं जनकराल अनुप्पट्ट दूतर्कल मूंड्र नाट्कल्ल अयोध्ये पोय सेर्ंदार्कल राज्ञो भवनमासाद्य द्वारस्थानं द्वारस्थानं इदमब्रुवन् அந்த தசரசருடைய அரண்மனையை அடைந்து வாசல்ல நின்றுக்கக்கூடிய துவாரஸ்தர்கள்ட்ட இப்படி சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? சீக்கிரம் நிவேத்யதாம் ராஜ்ஞே தூதான்னோ ஜனகஸ்ய ச. ராஜாட்ட போய் நாங்கள் ஜனகருடைய தூதர்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சீக்கிரமாக போய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, இத்யுக்த்வா துவாரபாலாஸ்தே ராகவாஜன்யவேத, இதெல்லாம் சீனுக்கு சீன் சொல்கிறான். உடனே அவர்கள் உடனே ஓடிப்போய் தசரதர்கிட்ட ஜனகருடைய தூதர்கள் வந்திருக்கிறார்களாம் அப்படின்னு ராஜாட்ட போய் சொல்கிறார். தே ராஜா வச்சனாஞ்சீக்ரம் த்வாஸ்தோ தூதான் பபாஷிரே த்ருதம் கச்சந்து தூதாவை ராஜவேஷ்ம மஹத்யுதி தே ராஜவச்சனாத் தூதாஹ ராஜவேஷ்ம பிரவேசிதாஹ. உடனே அவரும் சந்தோஷப்பட்டிருந்து சீக்கிரம் அவர்களை உள்ள அனுப்புங்கள், ஜனகருடைய துவாஸ்தர்களா சீக்கிரம் உள்ள அனுப்புங்கள் அப்படின்னு சொல்ல, இவாளும் ஓடிப்பே அவர்கள் உள்ள வர சொல்றா. தேரா ததிருஷுர் தேவ சங்காசம் விருத்தம் தசரதம் நிருபம். இவா உள்ள வந்தா அவருக்கு அப்படியே ஒரு தேவத்தை உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்காம் அந்த சிம்ஹாசனத்துல. ஆனா வயசான தேவத்தை, ததிருஷு தேவ சங்காசம் விருத்தம் தசரதம் நிருபம், வயசான தேவ சங்காசனான தசரதன் உட்கார்ந்துட்டு இருக்கிறத இந்த தூதர்கள்லாம் பார்க்கறா. அவரை பார்த்த உடனேயே தர்மமே ராஜாவை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும், அவருடைய அந்த மகத்துவத்தை பார்த்தா இவாளுக்கே கையெடுத்து கும்பிடணும் தோன்றதான். பத்தாஞ்சலி புட்டா சர்வே தூதா விகத சாத்வசாஹா, அப்படியே கையை கூப்பிண்டே உள்ள வந்து ராஜாவை பார்த்து சொல்றார். ராஜானம் பிரஜதா வாக்கியம் அப்ருவன் மதுராட்சரம், ரொம்ப அழகாக மதுரமான வாக்கியங்கள்னால ராஜா கிட்ட பேசுறாளாம். மைதிலோ நாம ஜன மைதிலோ ஜனகோ ராஜா சாக்னிஹோத்ர புரஸ்கிருதம், எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லித்தரான் இல்லையா. ஒரு தூதன் வந்தாச்சுன்னா நேர வந்து ராமலக்ஷ்மணர்கள் போட்டி வச்சா போட்டியில் ஜெயிச்சுட்டா அப்படியா பேசுவா? தூதர்கள் வந்தாச்சு அப்படின்னால் தன்னுடைய ராஜாவினுடைய கௌரவத்தை இவர்கள் விட்டு கொடுக்காமல் பேச வேண்டும். இவா பேசுகிற பேச்சிலேருந்தே இவா ராஜா எப்பேற்பட்டவன் அப்படிங்கிறது தெரியும். அப்போது அந்த கௌரவத்தை தெரிவிக்கும்படியாக அழகாக பேசுகிறாளாம். மிதிலோ ஜனகோ ராஜா, மிதிலை நாட்டு அரசன் ஜனகன் வந்து சாக்னிஹோத்ர புரஸ்கிருதம் குஷலம் சாவ்யம் செய்வ சோபாத்தியாய புரோஹிதம், அக்னிஹோத்திரத்துடனும் எல்லா இடத்துலையும் முதல்ல மகரிஷிகள் வந்தால் இல்லை ஒரு ராஜாவுக்கு ராஜா சந்திச்சுண்டால் ராஜா மகரிஷி சந்திச்சுண்டால் முதல்ல கேட்கறது அக்னிஹோத்திரம் சௌக்கியமாக இருக்கா, உங்களுடைய அக்னி காரியம் சரியாக போயின்னு இருக்கா. சாக்னிஹோத்திர புரஸ்கிருதம், எங்கள் மிதில நாட்டு ராஜா உங்களை அக்னிஹோத்திரத்துடனும் உங்களுடைய உபாத்தியாயர்களுடனும் எல்லார்களுடனும் சேர்ந்துட்டு இவா எல்லாருடைய சௌக்கியத்தையும் திரும்ப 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 விசாரித்ததாக சொல்ல சொன்னார். நீங்கள் நன்னா இருக்கீளா, உங்களுடைய ஆத்திர எல்லாரும் நன்னா இருக்காளா, உங்களுடைய அனுஷ்டானங்கள் அக்னிஹோத்ராதி அனுஷ்டானங்கள் சரியாக நடக்கிறதா, வாத்தியார் வசிஷ்டர் நன்னா இருக்காளா, வசிஷ்டர் முதலிய ரித்திகள்லாம் நன்னா இருக்காளா, பிரஜைகள் நன்னா இருக்காளா, எல்லாம் சரியாக நல்லபடியாக போயின்னு இருக்கான்னு விசாரிக்க சொன்னார் முதல்ல. அதுதான் முதல்ல சொன்னார். முகுர் முகுர் மதுரையா ஸ்னேகசம்யுக்தயா கிரா ஜனகஸ்தும் மகாராஜா அபிரச்சதே ச புரஸ்ஸரம், எங்கள் ராஜா எப்படி விசாரித்தார் தெரியுமோ, அதை திரும்ப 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 ரொம்ப அழகான வாக்கியத்தினால மதுரையா மதுரமான பாஷையில் ரொம்ப அன்போட இதை வந்து உங்கள்கிட்ட கேட்க சொன்னார். முதல் விஷயம் பிருஷ்டுவா குஷலமவ்யக்ரன் வைதேஹோ மிதிலாதிபா, அப்புறம் உங்களுடைய நலனை நீங்கள் எப்படி இருக்கீர்கள், உங்களுடைய சரீர சௌக்கியம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி எங்கள் மிதிலாதிபனான விதேகாதிபனான ராஜன் கேட்க சொன்னார். கௌசிகானுமதோ வாக்கியம் பவந்தம் இதம் அப்ரவீத், அதற்கப்புறம்
அங்கே விஸ்வாமித்திரர் இருக்கார், மகர்ஷி வந்திருக்கார். அப்போ அவருடைய அனுமதியின் பேரில் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை தெரிவிக்க சொன்னார். என்னது? பூர்வம் பிரதிஜா விதித்தா வீர்ய சுல்காமமாத்மஜாக, முன்பு என்னுடைய புத்திரியை வீர்ய சுல்கம் அப்படின்னா என்னது, நம்ம முன்னாடி சொன்னபடி இந்த வீரத்தினால ஜெயித்தவர்களுக்கு என்னுடைய பெண்ணை கொடுப்பது அப்படின்னு என்னால் பிரதிஜை பண்ணப்பட்டிருந்தது. ராஜா நிச்ச கிருதாமருஷாக நிர்வீரியா விமுகீகிருதாக, அதனால் அதுக்கு நிறைய ராஜாக்கள் வந்து அவர்களால் ஜெயிக்க முடியாமல் நிறைய அரசர்கள் பரிதபித்து போனார்கள், வீரம் இல்லாமல் அதிலேருந்து தோற்று போனார்கள். சயம் மமசுதா ராஜன் விஸ்வாமித்ர புரஸ்தரைஹி எதிர்ச்சயாகதைர் வீரைஹி நிர்ஜிதா தவ புத்திரகைஹி. அந்த சமயம் சயம் மமசுதா ராஜன் விஸ்வாமித்ர புரஸ்தரைஹி, விஸ்வாமித்ரரை முன்னிட்டு கொண்டு எதிர்ச்சயாகதைர் வீரைஹி, ஏதோ யாகத்துக்காக எதிர்ச்சையா, அவா வந்து ஏதோ இதுக்கு வரன்னு தெரிவித்து வந்தவர்கள் கிடையாது, யாக தரிசனத்திற்காக வந்தவர்களான தவ புத்திரகைஹி உங்கள் புத்திரர்களால் அந்த வீரை நிர்ஜிதா சயம் மமசுதா ராஜன் நிர்ஜிதா தவ புத்திரகைஹி, அந்த ராமனால் என்னுடைய பெண்ணான சீதை எதிர்ச்சையாக வந்து ஜெயிக்கப்பட்டாள். வீரியத்தை அந்த வீரத்தை, அதாவது நான் என்னுடைய பெண்ணிற்காக வீரிய சுல்கம் அப்படின்னு ஒரு பெரிய இந்த தனுஸை யாரு தூக்கிறதோ அவளுக்கு தான் பெண்ணுன்னு சொல்லியிருந்தேன். நான் எத்தனையோ அரசர்கள் வந்து தோற்று போனார்கள், ஆனால் சுயம்வரத்திற்கு வரவில்லை, யாகத்தில் யாக தரிசனத்திற்காக விஸ்வாமித்திரரோட ஏதோ திடீர்னு வந்த ராமர் அந்த சீதையை ஜெயித்து விட்டார் அப்படின்னு தெரிவிக்க சொன்னார். தச்ச ராஜம் தனுர்வித்யா தனுர் திவ்யம் மத்தியே பக்னம் மகாத்மனா, அதுவும் யாராலையும் தூக்க முடியாததான அந்த தனுஸை தங்க புத்திரன் எடுத்து அதன் நடுவையே உடைத்துட்டார். அப்பேற்பட்ட வீரனா இருக்கார். ராமேண ஹி மகாவீரா யஜ்ஞான் தேஜன சம்சதி, மேற்கொண்டு யஜ்ஞம் நடக்க போகிறது, அந்த யஜ்ஞத்திற்கும் அந்த யஜ்ஞம் முடிஞ்ச உடனே அந்த யஜ்ஞாலையிலேயே எல்லாருக்கு முன்னாடியும் அஸ்மை தேயா மயா சீதா வீர்ய சுல்கா மகாத்மனே, அந்த ராமனுக்கு என்னுடைய பெண் சீதையை வீர்ய அவன் ஜெயித்த சீதையை கொடுப்பதற்காக ஆசைப்படுகிறேன். பிரதிஜாம் தர்த்துமிச்சாமி ததனுஜாதுமர்ஹசி, என்னுடைய பிரதிஜையை நிறைவேற்றுவதற்கு உங்களுடைய அனுஜையை எங்கள் ராஜா கேட்கிறார், நீங்கள் அனுமதிக்க வேண்டும், அதற்கு நீங்கள் ஆஜ்ஞை கொடுக்க வேண்டும் அப்படின்னு எங்கள் ராஜா உங்கள்கிட்ட கேட்க சொன்னார். சோபாத்யாஜோ மகாராஜா புரோஹித புரஸ்ஸரா சீக்கிரமாக பத்ரந்தே திருஷ்டுமருஹசி ராகவு, அதனால் நீங்கள் உங்களுடைய வாத்தியார்களோட உங்களுடைய பிரஜைகளோட உங்களுடைய அமாத்தியர்கள் ஞாதிகளோட சீக்கிரமாக உங்களுடைய புத்திரர்களான ராமலக்ஷ்மணர்களை பார்ப்பதற்காக மிதிலா நகரத்திற்கு வர வேண்டும். பிரதிஜாம் மம ராஜேந்திரா நிவர்த்தயித்து மருகசி, என்னுடைய பிரதிஜையும் சத்தியம் பண்ணி கொடுக்க வேண்டும். புத்திரயோருபயோ பிரீத்திம் லப்ஸ்ய சேவீர்ய நிர்ஜிதா ஏவம் விதேகாதிபதி, அப்படி உங்கள் இரண்டு புத்திரர்களுக்கும் பிரீதியை பண்ண வேண்டும். என்ன பிரீதி அப்படின்னால், அவர்கள் வீரத்தினால் அடைந்த அந்த சீதையை ராமருக்கும் ஊர்மிளையை லக்ஷ்மணருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டும். ஏவம் விதேகாதிபதி மதுரம் வாக்கியம் அப்ரவீத், அப்படி எங்கள் ராஜா உங்கள்கிட்ட தெரிவிக்க சொன்னார் அப்படின்னு சொல்ல, விஸ்வாமித்ரோபியனுஜாத்தா சதானந்தமதே ஸ்திதா தூத வாக்கியந்து தச்ருத்வா ராஜா பரமஹர்ஷிதா. விஸ்வாமித்திரரும் ஒத்துட்டாரா, சதானந்தரும் சொன்னாரா, ஆஹா இதற்கு மேலே என்ன வேணும், அப்பேற்பட்ட ரெண்டு மகாத்மாக்கள் ஒத்துண்டதுக்கு அப்புறம் அப்படின்னு அவர்கள் சொன்னதும் அவர்களுடைய அனுமதியும் இருக்குன்னு உடனே தசரதர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். வசிஷ்டம் வாமதேவஞ்ச மந்திரிணோன்யாச்ச சோப்ரவீத் குப்த குஷிக புத்திரேன கௌசல்யானந்தவர்தனா லக்ஷ்மணேன சஹப்ராத்ரா விதேகேஷு வசத்யசௌ. உடனே ராஜா வசிஷ்டர் வாமதேவர் எல்லாரும் சபையில் தான் உட்கார்ந்துட்டு இருக்கா,
அந்த ராஜாக்கள்கிட்ட தன்னோட புரோஹிதர்கள்ட்ட ராஜா சொல்றார், விஸ்வாமித்ராபியனுஜா குப்த குஷிக புத்திரேன கௌசல்யானந்தவர்தனா, அந்த விஸ்வாமித்திரரால் இந்த கௌசல்யக்கு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியதான ராமன் லக்ஷ்மணனுடன் கூட விதேகேஷு வசத்தியசோ, விதேக நகரத்தில் வசிச்சுட்டிருக்கான். திருஷ்டவீர்யஸ்து காகுத்ஸ்தர ஜனகேன மகாத்மனா சம்பிரதானம் சுதாயாஸ்து ராகவே கர்த்துமிர்ச்சதி மிக கர்த்துமிச்சதி. அந்த ராமனுக்கு ஜனகன் வந்து தன்னுடைய புத்திரியை அந்த ராமனுக்காக கொடுப்பதற்கு ஆசைப்படுகிறார். எதிவோ ரோச்சதே விரத்தம் ஜனகஸ்ய மகாத்மனா. இப்போ இவர்கள் சொன்ன கதையை பூரா நீங்களும் எல்லாரும் கேட்டீர்களே இல்லையா? புரீம் கச்சா மகே சீக்கிரம் மா பூத் காலஸ்ய பர்யயா. அப்பொழுது நம்ம நேரத்தை வீணாக்காமல் சீக்கிரமாக அங்கே போகலாமா போகலாமே இல்லையோ, அதற்கு உங்களுடைய அனுமதி இருக்கான்னு பாத்தியார்கள்ட்ட கேட்டுக்கிறார். அவர்களும் அவசியம் அப்படின்னு சொல்கிறார். மந்திரினோ பாடமித்யாஹு சஹசர்வைர் மகர்ஷிபிஹி, உடனே அவசியம் அப்படின்னு வசிஷ்டர் சொல்ல அவர் திருப்பி மந்திரிகிட்ட சொல்கிறார், மந்திரிகள் எல்லாரும் பாடம் அப்படியே செய்கிறோம், அதற்கு சன்னத்தம் பண்ணி விடுகிறோம், தயார் பண்ணி விடுகிறோம் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறார். சப்ரீதாப்ரவீத் ராஜா ஸ்வயாத்ரேதி சமந்திரினா, அப்படியே சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்கள், நாளை யாத்திரை, இன்னைக்கு வந்து சொல்லியாச்சு, நாளைக்கே புறப்படுறோம், நாளை யாத்திரை புறப்படுகிறோம் அப்படின்னு ராஜா உத்தரவு பண்ணுறார். மந்திரிணஸ்து நரேந்திரேண ராத்திரிம் பரமசத்கிருதாஹ. அந்த மந்திரிகள் வந்தார்களே தூதர்களாக, அவர்கள் வந்து அவர்களை அன்று ராத்திரி நன்கு உபசரித்து அவர்களுக்கு வேண்டபடியான நல்ல இடம் படுப்பதற்காக கொடுத்து அப்படி அவர்களை உபசரித்தார்கள். ஊஷு பிரமுதிதா சர்வே குணை சர்வை சமன்விதா, அப்படி அன்று இரவு முடிந்து காலங்கார்த்தால விடிஞ்சுது. அப்படிங்கிற வரைக்கும் இன்று பார்ப்போம், மேல்கொண்டு நாளைக்கு அவள் எப்படி வந்தா அதுக்கு மேலே உள்ள விஷயங்களை நாளைக்கு தரிசனம் பண்ணுவோம், அனுபவிப்போம். ஸ்வஸ்தி பிரதாப்ய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிம் மகிஷாஹ கோபிராமணேபிய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து காலே வருடது பர்ஜன்ய பிருத்திவி சஸ்யசாலினி தேசோயம் க்ஷோபரஹிதா பிராமணா சந்து நிர்பயாஹ அபுத்ரா புத்திரிணஸ் சந்து புத்திரிணஸ் சந்து பௌத்திரிணஹ அதனா சதனா சந்து ஜீவந்து சரதாம் சரதம் சரிதம் ரகுநாதஸ்ய சதகோடி பிரவிஸ்தரம் ஏகைகமக்ஷரம் ப்ரோக்தம் மகாபாதகநாசனம் ஷிண்வன் ராமாஜனம் பக்த்யாய பாதம் பாதமேவ வா சயாதி பிரம்மணஸ்தானம் பிரம்மணா பூஜ்யதே சதா ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதயே நம யன்மங்களம் சஹஸ்ராட்சே சர்வதேவ நமஸ்கிருதே விருத்ரநாசே சமபவத் தத்தே பவது மங்களம் யன்மங்களம் சுபர்ணஸ்தி வினதா கல்பயத் புரா அமிர்தம் பிரார்த்தயானஸ்து தத்தே பவது மங்களம் அமிர்தோத்பாதனே தைத்யான் கனதோ வஜ்ரதரசீத் அதிதிர் மங்களம் பிராதாத் தத்தே பவது மங்களம் த்ரீன் விக்ரமான் பிரக்ரமதோ விஷ்ணோரமிது தேஜசா யதாசீன் மங்களம் ராம தத்தே பவது மங்களம் ரிதவசாகரா த்வீபா வேதாலோகா திசிஷ்டதே மங்களானி மகாபாகோ திசந்து தவ சர்வதா காயேன வாசா மனசேந்திரியர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத் யத் சகலம் பரஸ்மை நாராயணாய இதி சமர்ப்பயாமி யத் அக்ஷர பத ப்ரஷ்டம் மாத்ராஹீனம் து யத் பவேத் தத் சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே விசர்க பிந்து மாத்ராணி பத பாத அக்ஷராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்த கோவிந்தா.